யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் அவர்களுக்கு நன்றி. அதிர்ச்சியாகாதீங்க. இந்த கண்டென்ட் உருவாகிறதுக்கு காரணமே அவர் தான். அவர் கொடுத்த சில கிளிப்ஸின் அடிப்படையில் தான் இந்த காணொலியை நான் உருவாக்குறேன். அப்படியாப்பட்ட இந்த காணொலியை உருவாவதற்கு ஏன்னா பல பேரோட பல தலைவர்களுடைய குறிப்பாக ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய காணொலியை எனக்கு அனுப்பிவிட்டு இந்த காணொலியெல்லாம் உன் சேனலில் போடுப்பா அப்படின்னு சொல்ல அந்த நல்ல மனசுக்கு ஒரு நன்றி கூட சொல்லக்கூடாதா? அந்த நன்றியை சொல்லிட்டு காணொலிக்குள்ளே போகலாம். எதுவாக இருந்தாலும் எங்கள் பாஸை தான் கேட்கணும். யாருங்க பாஸ்? மறுபடியும் சொல்கிறேன், இந்த காணொலி சோர்ஸ் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமே யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் அவர்கள் தான். இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் உங்களை அள வைக்கிறதுக்கு அல்லது வெறுப்பேற்றுறதுக்கு அல்லது வேறு ஏதாவது சம்பவத்துக்காக சில கிளிப்ஸ் வரும், அதை பார்த்துட்டு வந்துருங்க. பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா. நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சரி நின்னுட்டு சரி சிரிவா சரின்னு சரி. அவர்கள் அந்த எழுச்சி மாநாட்டுல ஒரு 10 நிமிஷம் கோரிக்கையும் வச்சிருக்காரு. அப்புறம் அந்த வீரம் எங்க விழுந்துச்சு ஆரம்பிக்க அதனால அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம கொஞ்சம் பிஸி ஆகிட்டாப்ல. இந்த கையில கூட நினைச்சு கூட பார்க்கல அவர்கள். எனக்கு மட்டும்தான் அவர் பார்த்துட்டிங்களா? சரி, இப்போ எதுக்காக இந்த கிளிப்பு போட்டோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் சீமானவர்களை என்ன கேலி பண்ணுறாங்களோ அதே கேலியை இவங்களை வச்சும் பண்ணலாம், அதுக்கு எல்லா முகாந்திரமும் இருக்குது, அவங்களே வேணாலும் அவங்கள பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறதுக்காக தான். பொதுவாக மீசை இருந்தது அப்படின்னாலே அந்த இடத்துல ஏதாவது வேர்க்கும், அப்பப்போ துடைக்கிறது இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இதுக்காக ஒரு குறைன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த குறையை உங்கள் மேலேயும் வைக்கலாங்கிறதுக்காக தான் இந்த கிளிப்பு. ஏன்பா கண்டென்ட் போடுறதுக்கு முன்னால் யூடியூப் ரூட்டர்ஸ் மைனருக்கு நன்றின்னு சொல்லி ஆரம்பித்தேன். இப்போ அவரை பற்றியே போடுறேன் கேட்டால் அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் போடுறேன். உங்களுக்கு தெரியல, அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் போடுறேன். அவர் கோச்சிக்க மாட்டார். அவர் ஏன்னா அவர் அடுத்தவங்களை குறை சொல்கிறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, பர்சனல் லைஃப் அவதூறு போடுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யும்போது என்னை பற்றி நீ செஞ்சுக்கலாம் தம்பி அப்படின்னு அவர் அனுமதி கொடுத்துட்டாரு எனக்கு. அந்த அனுமதியின் அடிப்படையில் தான் நம்மளும் செய்கிறோம். அவர் கோச்சிக்க மாட்டார். ஏன்னா அந்த கோபமெல்லாம் வெக்கமான சூடு சோரணை உள்ளவங்க தான் படணும். அவருக்கு அந்த தகுதி இருக்காது, அந்த மாதிரி வெக்கமான சூடு சோரணை இருக்காது. ஸோ நம்ம செய்யலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிவிட்டு நான் அவன்கிட்ட கேட்டேன், ஏன்டா கேட்டுக்கிற நீ செய்டா அப்படின்னு அவன் சொன்னதுனால நம்மளும் செய்யறோம். உன் வேலை நீ செஞ்சுட்டு போ, எனக்கு தான் எதுவுமே இல்லையான்னு அவன் சொன்னதுனால நான் செய்கிறேன். புரியுதுங்களா? அடுத்தபடியாக முக்கியமான காட்சி இதுதான். முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட பல பேரோட மது குடிச்சிட்டு பேசுகிற காணொலிகள் அவர் வச்சுருக்கிறதாகவும் அந்த காணொலியில் சில பேரோட கிளிப்ஸ் மட்டும் எனக்கு அனுப்பியிருக்காரு. அந்த சில கிளிப்ஸை என் சேனலில் போடுறதுக்கும் அவன் சொல்லிட்டனால என்னப்பா அவருங்கிற அவங்கிற அப்படின்னு பேசிக்கிறீங்களா? ஆமாம், அவருன்னு பேசினோம்னா அதே பழகிரும் பாருங்க. அவர் இவருன்னு பேசினா வேறு அவனுக்கு பிடிக்காது, அவன் பேசினா தான் அவனுக்கு பிடிக்கும். சரி, அவன் இந்த மாதிரி சில கிளிப்ஸ்லாம் இருக்குது எனக்கு அனுப்பிவிட்டு உன் சேனலில் போடு அப்படின்னு சொல்லி சொன்னான். சொன்ன உடனே நான் கேட்டேன், உங்களுக்கு இருக்கிற அதே சந்தேகம் எனக்கு இருந்தது. நானும் கேட்டேன், உனக்கு ஒரு சேனல் இருக்குல்லடா, நீ ஏன்டா அதில் போடாமல் என்கிட்ட போட சொல்கிற அப்படின்னு நான் அவன்கிட்ட கேட்டவன் நான் என்ன சொன்னேன்னா, இல்லை நான் போட்டேன்னா எனக்கு 200 ரூபா பேட்டா கிடச்சிட்டு இருக்குது, அது கட் ஆயிடுச்சு அப்படின்னா நான் ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஏன்டா அதான் யூடியூப்பில் சம்பாதிக்கிறீங்களடா, 200 ரூபா பெரிய விஷயமாடான்னு கேட்டால், யூடியூப்பில் சம்பாதிக்கிற வருமானம் வேறு, இந்த 200 ரூபா வேறு, 200 ரூபா கட்டாயமாக எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னதுனால வேறு வழி இல்லாமல் நம்மளே வாங்கி போடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம முடிவு பண்ணி நம்மளே வாங்கி போடுறோம். இந்த வீடியோ முழுக்க எனக்கு சோர்ஸ் கொடுத்தது மைனர் அவன் தான். எதாக இருந்தாலும் அவன்கிட்ட கேட்டுங்க. ஃபஸ்ட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில் பேசும்போது நானே பார்த்து ஷாக் ஆகிட்டேன். மது போதையில் பேசினாரு. அது மட்டுமல்ல, மத்திய அரசு கொண்டு வர இருக்கக்கூடிய புதிய மின்சார சட்டமானது இது போன்ற சலுகைகளை முற்றிலுமாக பறிச்சிடும். ஐயா டேபிளை உடைச்சிடாதீங்க, பொறுமையாக பேசுங்க, எதா இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்க. விவசாயிகளுக்கோ கைத்தறிக்கோ விசைத்தறிக்கோ மின்சார சலுகைகள் வரிசையாக பறிக்கப்படும். இது எதுவும் தெரிஞ்சிக்காம பொத்தாம் பொதுவா இலவச மின்சாரம் ரத்து ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி. அவருக்கு என்ன நித்தமும் ஏதோ உளறிட்டு இருக்கிறார். பார்த்தீங்களா, மது அடிச்சுட்டு ஸ்டாலின் ஐயா அவர்கள் எவ்வளவு உளறி இருக்காரு. அந்த மேடையில் முழுவதுமே அது ரொம்ப நேரம் அப்படி இல்லை, ஆரம்பத்தில் தெளிவாக தான் பேசியிருக்காரு.
அப்படியே கொஞ்சம் லேட்டாக அப்படியே மது ஏறி அப்படியே வாய் வளர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறது, அவங்களுக்கும் வாய் இருக்குமா இல்லையா, விற்கிறவங்களும் குடிக்கிறது தப்பு இல்லை, அந்த மாதிரி குடிச்சிருப்பார் போல். சரி, ஒருத்தர் தான் நினைக்கிறீங்களா? அவர் மட்டும் இல்லை, அதோ இப்போ அடுத்த ஒருத்தர் வராரு பாருங்க. இங்கதான் வீட்டுல இருக்கிறாங்களா, ஏதாவது இஷ்யூஸ் இருக்குதா, வேற ஏதாவது? அன்புமணி ராமதாஸ் ஐயா மது விலக்கு வேணும்னு கேட்குறாரு. திரையரங்கில் மது உடல் நலத்திற்கு கேடுன்னு போடுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்து அன்புமணி ஐயாவை குடிச்சிருக்காருன்னு கேட்குறீங்க. அதிர்ச்சியாக தான் இருக்குல்ல. இன்னொருத்தர் வர்றாரு, அதையும் பார்த்துருங்களேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களை நேரில் சந்தித்து இதுல என்ன ஆவேசம் என்ன இருக்குது? இது பேர் ஆவேசமா? நீங்க உங்களை உட்கார்ந்து போயிட்டு பேசுவா, அவரோட யாரோ பேசுவா? இப்படி பேசுனாக்க அவர் அந்த மாதிரி திமுக காரன் கை நீட்டுறாரு. ஆக ஐயா ஸ்டாலின் அவர்கள், அன்புமணி அவர்கள், திருமாவளவன் அவர்கள் இப்படி யாரை வேணாலும் குடிகாரனா ஆக்கிடலாம் இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வச்சு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்க என்ன டெக்னாலஜி வச்சு சீமானவர்கள் குடிச்சிட்டு தான் ப்ரெஸ் மீட் போட்டார் அப்படின்னு சொன்னானுங்களோ அதே டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் இன்றைக்கி இவங்கள மட்டும் இல்லை, இவங்களை தாண்டி குடினா என்னன்னே தெரியாத பல பெண்களையும் மது போதைக்கு ஆளாக்கின மாதிரி காட்ட முடியும். டெக்னாலஜி அந்த மாதிரி இருக்குது. கனிமொழி அக்காவை காட்டலாம், உதயநிதி ஸ்டாலினை காட்டலாம், இனி பல நடிகைகளை காட்டலாம். அதை தாண்டி பாரத பிரதமர் மோடியை கூட மது அருந்திட்டு தான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, மேடையில் பேசுகிறாருன்னு சொல்லி ரொம்ப எளிமையாக நிரூபிச்சிடலாம் மீன்ஸ் வீடியோ கொண்டு வந்துடலாம். அது ரொம்ப எளிமை. அந்த அடிப்படையில் தான் இவர் எந்த அடிப்படையில் சீமானவர்களை குடிச்சிட்டு தான் ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்கன்னு சொல்லி எல்லாம் பரப்புனானுங்களோ அதே அடிப்படையில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். வேறு எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. எனக்கு ஸ்டாலின் ஐயா குடித்தா என்ன, குடிக்காட்டி என்ன? இந்த இடத்துல தேவையில்லாமல் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் ஏன் உள்ளே கொண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, மதுவுக்கு எதிராக இருக்கிறவரையே குடியாதுன்னு சொல்லி காமிச்சிடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். மற்றபடி நம்மளுக்கு வேறு யார் மேலேயும் எந்த விதமான தனிப்பட்ட பகை கிடையாது. அதையும் சொல்லிடுறேன். சரி, இப்போ எதுக்கு இதை நிரூபிக்க வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அவர் மது குடிச்சிட்டு சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல, அது அவருடைய உடல் அசதி தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நம்பாத சில அறிப்படுத்த நாதாரிகள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கமெண்டில் கதர்னானுங்க. மது போதையில் தான் அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, மது அருந்திட்டு தான் அவர் பேசினார், என்னமோ இவனுக்கு தான் வாங்கி ஊற்றி கொடுத்த மாதிரியும், இவனுக்கு தான் அந்த அல்லக்கை வேலை சில்லற வேலைகளை பார்த்த மாதிரியும், பக்கத்துலேயே உட்காந்து பார்த்து விளக்கு பிடிச்ச மாதிரியும் பல பேர் கமெண்ட் போட்டிருந்ததும், இந்த வீடியோ பரப்புறவங்களும் கிட்டத்தட்ட அப்படித்தான். இவனுங்களே வாங்கி கொடுத்து, இவனுங்களே ஊற்றி கொடுத்து, இவனுங்களே குடிக்க வச்சு, இவனுங்களே ப்ரெஸ் மீட் கூட்டு உட்கார வச்சு பேச வச்ச மாதிரியே பேசுனானுங்க. பார்த்தீங்களா? உண்மையிலே அவர் குடிச்சிருக்காரு நீங்களாம் சொல்கிறீங்களா? சரி, ஆமாம் குடிச்சிருக்கார், சீமான் அவர்கள் குடிச்சிருக்காரு, மது அருந்திட்டு தான் பத்திரிகையில் சந்திப்பில் வந்திருக்கார், நான் ஒத்துக்கிறேன். இவர் எந்த மது குடிச்சாருன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த மதுவை தான் ஐயா ஸ்டாலின் அவர்களும் குடிச்சிருக்கார், ஐயா அன்புமணி அவர்களும் குடிச்சிருக்கார், ஐயா திருமாவளவனும் குடிச்சிருக்கார். இன்னும் நீங்கள் யாரை வேணாலும் வச்சுக்கோங்க, எல்லாருமே குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இவர் மது அருந்தது உண்மை அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களில் மது அருந்தியது உண்மைதான் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கணும். அதுதான் யதார்த்தமாக இருக்கும். இல்லை இவர் அருந்தலைன்னு சொன்னால் அவர் அருந்தலை, ஸ்டாலின் அருந்தலைன்னா இவர் அருந்தலை அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துடலாம். நான் இப்போ அவருக்கு வக்காலத்து வாங்குறேன்னு நினைக்காதீங்க. ஒருத்தரை ஒருத்தர் சொல்கிறக்கூடிய கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் இல்லை அப்படின்னா அவர் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே போகிறது, அவர் அவதூறு பரப்புறது, அவரை ஒரு ட்ரோல் மெட்டீரியலை மாற்றுறது எவ்வளவு கேவலமான வேலை. நேற்று பொதுக்கூட்டத்தில் வேறு கல் எறிஞ்சு வீசி விளையாடுறது. உங்களுக்கு உண்மையிலேயே வீரம் திராணி இருந்ததுன்னா கல் எறிஞ்சிட்டு அங்கே நின்றுக்க வேண்டியதானே? எதுக்குதான் பயந்து ஓடனே கேவலமான கேவலவாதி அப்படின்னு கேட்கறதுக்கு, வீடியோ போடுறதுக்கு எந்த திராவிடனா இப்போ ரெடியாக இருக்கானா? ஒருத்தரும் அதை பற்றி பேச மாட்டான். கேட்டால் வன்முறை கூடாதுமா, ஆனால் வன்முறையை கையில் எடுக்கிறதே வேணாம் தான் இருப்பான். உண்மையிலேயே நீ ஆண்மகனாக இருந்தா, உண்மையிலேயே நீ வீரமானவனாக இருந்தால் கல்லை எரிஞ்சிட்டு அங்கே நின்றுக்க வேண்டியதானே? எதுக்கு ஓடன நீ? இல்லை எதுக்கு ஓடணுன்னு கேட்குறேன். அவ்வளவு பேடியா நீ? இல்லை அந்த அளவுக்கு பயந்தாங்கொழி பயணங்களை தலைவனாக ஃபாலோ பண்ணுறனா நீ? தைரியமாக நின்றுக்க வேண்டியதான். நீ அங்கே ஏன் நிற்கிற? அல் இருக்குல்ல, அந்த அல் எப்பவுமே இருக்கணும்.
அவதூறு பரப்பி தான் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணி இவரை பிரேக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்கிறத சொல்கிறது இந்த காணொலி. பல பேர் வந்து கமெண்டில் கதறனால தான் இந்த காணொலி நானும் உருவாக்கியிருக்கேன். வேறு எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. எனக்கு ஸ்டாலின் ஐயா குடிக்கிறதுல கவலை இல்லை. உண்மையிலேயே குடிக்கிறாரு குடிச்சிட்டு வந்து பேசுகிறாரு அவ்வளோ அக்கறை இருக்குது அப்படின்னா ஐயா ஸ்டாலின்ட்டு போய் மதுவிலக்கு கொண்டு வர சொல்லுங்கள். டாஸ்மாகை இழுத்து மூட சொல்லுங்கள். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணாதீங்கன்னு சொல்லுங்கள். குடியாரன்னு சொன்னால் கோவப்படாதீங்கன்னு சொல்லுங்கள். மதுப்பிரியர்கள்னு தான் சொல்லணும்னு சொல்கிறாங்கல்ல, அதை கேள்வி கேளுங்க. இதுக்கெல்லாம் வக்கு இருக்கா? ஒருத்தருக்கும் இல்லையல்ல. இந்த மாதிரியான கேள்வி நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளையே திரும்ப ப்ளேம் பண்ணி நம்மள்கிட்டே வந்து கமெண்டில் கதறீங்க. மது விற்காதீங்க சார், மது விற்று அது மூலிமா காசு சம்பாதிக்காதீங்க சார், மது விற்று அதன் மூலியமாக உள்ள அத்தனை வேலைகளையும் செஞ்சு எங்களை வந்து இன்னும் மடையர்களாக வச்சு எங்கள் வீட்டு பெண்களை விதவைகளாக்கி எத்தனையோ உயிர்கள் பலியாகிறதுக்கு காரணமாக்கி இவ்வளவு கேவலமான ஒரு அரசியலை செய்யாதீங்கன்னு சொல்லி திராணியுள்ள தெம்புள்ள எவனா பேசுங்கடா. ஏன்டா பேச மாட்டீங்க? இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளை ஏன்டா குற்றவாளின்னு சொல்கிறீங்க? சரி, இந்த காணொலி எப்படி மேக் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். யூடியூப்பில் வீடியோ ப்ளே பண்ணும்போது செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா ப்ளே பேக் ஸ்பீடுன்னு ஒரு இருக்கும். அது வந்து நார்மலில் இருக்கும். நார்மலில் இருக்கும்போது நான் இப்போ பேசுகிறது உங்களுக்கு நார்மலாக கேட்கும். நீங்கள் இப்போ அமுத்தி பாருங்கள். நார்மல் தாண்டி கீழே வந்தீங்கன்னா ஸ்பீடு ஜாஸ்தியாகும். நான் பேசுகிறது ஸ்பீடாக போகும். மேலே வச்சிங்க அப்படின்னா நான் பேசுகிறது ஸ்லோவாக வரும். அப்படி ஸ்லோவாக வைக்கும்போது நான் பேசுகிறது மது அருந்திட்டு பேசுகிற மாதிரியே இருக்கும். என்னுடைய குரல் வந்து என்னுடைய வாய்ஸ் வந்து உளர்ற மாதிரி ஒரு ஆடியோவை உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் டெக்னாலஜி. ரொம்ப சிம்பிளான டெக்னாலஜி தான். இந்த யாருக்கு வேணால் பண்ணலாம். ட்ரை பண்ணி வேணாலும் பாருங்கள். செட்டிங்ஸில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உண்மை புரியும். இல்லை அதெல்லாம் போய் அவர் உண்மையிலேயே வந்துட்டு தான் வந்தார் அப்படின்னா சரி வாங்கி கொடுத்து நீ விளக்கு பிடிச்சிருந்தாலும் நான் ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? அப்புறம் அந்த கூட்டத்தில் போய் கல் எறிகிறது, பாட்டில் தூக்கி பெண்கள் பேசுகிறாங்கன்னு பார்க்காம பாட்டில் தூக்கி எறிகிறது, இந்த மாதிரி வீரமான வேலைகளை செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. என்ன தெரியுமா? மூத்திரப்பையை சுமந்துட்டு இருந்த கெல்ட்டு பையில ஃபாலோ பண்ணுற உனக்கே இவ்வளோ அதுப்பு இருந்தது அப்படின்னா கையில் ஆயுதத்தோடு சுற்றின ஒருத்தரை ஃபாலோ பண்ணுற எங்களுக்கு எவ்வளவு அதுப்பு இருக்கும் அப்படின்னு எவனாவது தம்பி வந்து கேட்டுற போகிறான். செருப்பை கழட்டி அடித்த மாதிரி ஆயிரும். நன்றி.